வீட்டில் யாராவது இருக்கீங்களா? டேய் கோபாலே, குமாரே, வணக்கம். வாடா வாடா உட்கார். என்னப்பா வீடெல்லாம் எப்படி வச்சிருக்க? டேய், அப்பா இதாண்டா என் நண்பன் குமார். வாங்க அங்கிள். தம்பி யாரு? என் பெரிய பையன். ஓ பையனா? ஆமாண்டா. டே தம்பி என்ன பண்ணுறீங்க? படித்து முடிச்சிட்டிங்களா? படித்து முடிச்சிட்டேன் அங்கிள், மெக்கானிக் முடிச்சிருக்கேன். பசங்களாம் எங்கே படித்தா வேலைக்கு போக மாட்டானுங்க, வேலைக்கு போனால் வீட்டுக்கு காசு தர மாட்டானுங்க. அப்படி போயிட்டு காலம். ஆமா தம்பி, என்ன வேலை பார்க்குறீங்க? ஐயோ கேட்டுட்டாலே சொல்லாதடா. இல்லை அங்கிள், ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். வீட்டில் தான் அங்கிள் இருக்கேன். ஐயோ அசிங்கப்படுத்திட்டானே. சே நினைச்சேன். சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா